ஹே காய்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து வாக்கிங் ஸ்பாட். என்னோடய வாக்கிங் நான் டெய்லி எங்கே வாக்கிங் போகிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ளேஸ் அண்ட் எனக்கு அது பிடிச்ச ப்ளேஸும் கூட. அந்த இடத்துல சரி நானே உங்களுக்கு அதை காமிச்சிட்டு நான் சொல்கிறேன் அதுங்க என்ன ஸ்பெஷல், எப்படி நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கணும் இல்லையா? ஸோ நமக்கு ரொம்ப பிடிக்கணும் அப்படின்னா நமக்கு பிடிச்ச விஷயங்கள் அங்கே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ மணி வந்து 6:15 ஆகுது. ஓகேவா? இன்றைக்கி கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது, அவ்வளோ வெளிச்சமே வரல. அதனால நான் வெயிட் பண்ணி போகிறேன். நம்ம வந்து 1.5 மணி நேரம் வாக்கிங், வீட்டிலேருந்து திரும்பி வீட்டுக்கு வரும்போது 1.5 மணி நேரம் வாக்கிங் போயிட்டுருக்கேன் நான் இப்போது. சரி வாங்க போகலாம். பின்னாடி எங்கள் வீடு. பசங்களெல்லாம் எழுப்பி விட்டுட்டு அவங்க வந்து கொஞ்சம் படிக்கிறது, புக்ஸ்லாம் எடுத்து வைக்கிறது எல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. நான் முடிச்சுட்டு வந்துடுவேன். பின்னாடி வந்து சிங்கப்பெருமாள் கோவில் இருக்குது. காலையிலே வந்து பாட்டெல்லாம் தினமும் போட்டிருப்பாங்க. அதுவே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கும். அண்ட் நம்ம வர வழியில் பார்த்திங்கன்னா நிறைய செடியில் பூலாம் பூக்கும். ஸோ இந்த பூ வாசனைலாம் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். சூப்பராக இருக்கும். அந்த கோயிலை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கோவில் இந்த பக்கம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நிறைய பேர் இங்கே வந்துட்டு போவாங்க. அதுவும் சாட்டர்டேயில் பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கு அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஸோ இப்போ டைம் வந்து 6:30 ஆகிடுச்சு. எங்கே இருக்கோம் கெஸ் பண்ண முடியுதா? ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். ஓகேவா? இங்கே ஸ்ரீரங்கம் ரயில்வே ஸ்டேஷன் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து நார்மலாக எல்லோரும் நிறைய பேர் வாக்கிங் போவாங்க. நாங்கள் இந்த பிளாட்ஃபார்மில் தான் நடப்போம் தினமும். அண்டு நிறைய விஷயம் இருக்குது. இங்கே வந்து 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இங்கே அந்த 1 காணும். 1லேருந்து ஸ்டார்ட் ஆகி 24 வரைக்கும் இந்த லைன் இருக்கும். லாஸ்ட்டு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இருக்கும். ஸோ அது வரைக்கும் நாங்கள் நடப்போம். வெயிட் காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்களா 5 போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி 1 to 24 வரைக்கும் இருக்கும். இந்த லாஸ்ட்டில் அந்த லாஸ்ட்டு. பட் இது எவ்வளோ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்னு தெரியல. நாங்கள் க்ராஸ் பண்ணி அந்த பிளாட்ஃபார்ம் சென்டரில் இருக்க பிளாட்ஃபார்ம் போயிட்டு இதே சர்க்கிள் ஒரு நாளைக்கு இப்படி 5 சர்க்கிள்ஸ் 5 ரவுண்ட் அடிச்சிடுவேன். அண்டு ஃபஸ்ட்லாம் 3, 4 தான் போடுவோம். இப்போ வந்து டைம் பார்த்தோன்னா 1/4 மணி நேரம் ஆகுது இந்த சர்க்கிளை முடிக்கவே. ஸோ இது வந்து ஒரு பர்ஃபெக்ட் பிளேஸ் ஃபார் வாக்கிங். அண்ட் இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. அப்படின்னா நமக்கு சேஃப்டி இருக்குது. அப்புறம் வந்து நமக்கு இங்கே ரெஸ்ட் எடுக்கணும்னா இங்கே உட்காந்துக்கலாம். ஷெட்டு இருக்குது பார்த்தீங்களா? பின்னாடி ஷெட்டு தெரியுது பார்த்தீங்களா? அது வந்து நம்ம மழை பெஞ்சிச்சுன்னா அந்த ஷெட்டுக்குள்ளேயே வந்து ரவுண்ட் அடிச்சுக்கலாம். அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே நிறைய பேர் வந்து இந்த ட்ரெயின் ஏறுவாங்களே. ஸோ அவங்களெல்லாம் பார்த்தோன்னா ஒவ்வொரு மாதிரி ஃபீல் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எக்ஸ்பெக்டேஷனோடு அவங்க ஊருக்கு கிளம்புவாங்க. நல்லாயிருக்கும். ஸ்ரீரங்கம். ஸோ ஓகே, நம்ம வீடியோ எடுத்தது போதும். அந்த வேலையை பார்ப்போமா? வாக்கிங் போவோமா? 5 ரவுண்ட் அடிக்கணும். ஓகேவா? ஸோ பொல்யூஷன் இல்லாமல் பிஸியாக இருக்க பிளேஸில் வாக்கிங் போகிறதே ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் அதுவும் இல்லாமல் ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் ஃபெமிலியரான பர்சனை நம்ம ஏரியாவில், அதனால் எல்லாேருக்கும் விஷ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்மைலோட அது நல்லாயிருக்கும் காலையிலேயே. ஸோ நீங்கள் வாக்கிங் போகிற இடமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு சொல்லுங்கள். இதுதான் என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் வாக்கிங் ஸ்பாட்டு. ஐ திங்க் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப் அவர் சேனல் மோட்டிவேஷன் மை செல்ஃப். ஆல் தி பெஸ்ட் ஃபார் யுவர் வெயிட் லாஸ் ஜர்னி.